ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ Redmi K20 Pro. இந்த மாடலில் கஸ்டமர் அவங்களோட பேட்டரி சரியான சார்ஜ் பேக்கப் நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டில் கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்க போகிறோம். எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளோயரில் ஹீட் ஒரு 150யும் ஏர் ஒரு 6 வச்சுக்கலாம். ஏர் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், ஹீட் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். ஏன்னா பிளாஸ்டிக் டோரை சுற்றி கொடுத்துருக்கிறது. இந்த பிளாஸ்டிக் டோரை ஹீட் பண்ணும்போது ஓவர் ஹீட் இருந்துச்சு அப்படின்னா டோர் மெல்ட் ஆயிரும். எல்லா கார்னர்லேயும் லைட்டாக ப்ளோயர் வச்சு ப்ளோ பண்ணிடலாம். நம்மளுக்கு போதுமான அளவுக்கு ப்ளோ பண்ணியாச்சு. நம்மளுக்கு ஒரு கேப் வேணும். சின்னதாக ஒரு கேப் கிடச்சிருக்கு. எல்லா இடத்துலையும் சுற்றி பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். ஏன்னா ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்டிப் வந்துச்சுன்னா ஃபிங்கர் பிரிண்ட் கட் ஆகிட்டு அப்படின்னா ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க் ஆகாது. ஓகே, சேஃபாக பேக் டோரை ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம். எல்லா ஸ்க்ரூஸையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த ஷீல்டை மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம். இதில் ஒரு ஸ்க்ரூ இருக்குது. ஓகே, ஷீல்டு ரிமூவ் பண்ணியாச்சு. பேட்டரி கனெக்டரை ரிமூவ் பண்ணிடலாம். பேட்டரி கனெக்டர் ரிமூவ் பண்ணும்போது கொஞ்சம் சேஃபாக பண்ணணும். ஏன்னா பக்கத்தில் நிறைய காம்பனண்ட்ஸ் இருக்குது. அந்த காம்பனண்ட்ஸ் எதுவும் டேமேஜ் ஆகிடக்கூடாது. சப்போர்ட் ஸ்டிப்பையும் ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே, பேட்டரி ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். பேட்டரி கழட்டுங்கிறதுல இந்த சப்போர்ட் ஸ்டிப்பை கட் பண்ணிடக்கூடாது. ஓகே, பேட்டரி சேஃபாக ரிமூவ் பண்ணியாச்சு. Redmi K20 Proக்கு இந்த மாடல் பேட்டரி தான் இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறோம். புது பிராண்டு, 3 months வாரண்டி இந்த பிராண்டுக்கு. ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, மாடல் நம்பர் செக் பண்ணிடலாம். BP40. ஓகே, நம்ம ஃபிட் பண்ணி நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணிடலாம். ஆன் பண்ணிடலாம். ஓகே, லோகோ வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ஆனாய் உள்ளே வந்துருச்சு. 43% இருக்குது. நம்ம சார்ஜ் ஏறுதான்னு சொல்லி செக் பண்ணிடலாம். ஓகே, 43% சார்ஜ் ஏறுற மாதிரி இந்த சிம்பிள் காமிக்குது. பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.